ஹாப்பி நியூ இயர் ட்ரேடர்ஸ். 2026 வந்துடுச்சு. நியூ எனர்ஜி, நியூ மைண்ட் செட், நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ட்ரேடிங்னா ப்ராஃபிட் மட்டும் இல்லை கைஸ், டிசிப்ளின், பேஷன்ஸ், க்ரோத் தான் ரொம்ப முக்கியம். ஒரு கேண்டிலுக்கும் ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம லைஃப்லையும் ஒரு சேலஞ்சுக்கும் ஒரு லெசன் இருக்குது. இந்த வருஷம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வின்னிங் ட்ரேட்ஸ் மட்டும் இல்லை கைஸ், வின்னிங் ஹேபிட்ஸ், கன்சிஸ்டன்சி, மைண்ட் செட். இதுதான் மார்க்கெட் நாய்ஸை மியூட் பண்ணிவிட்டு ஒரு ப்ரொஃபஷனலான ட்ரேடரை பில்ட் பண்ணும் கைஸ். 2025 கோல்டு அண்ட் சில்வரை மிஸ் பண்ணிட்டீங்களா? டோன்ட் வரி கைஸ், 2026லையும் நம்ம கோல்டு அண்ட் சில்வரை யூஸ் பண்ணி ப்ராஃபிட்ஸ் மேக் பண்ண முடியும். என்னோட சிம்பிள் அண்ட் ஈஸி ரூல் பேஸ்டு ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி நான் ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இருக்க மாதிரி நீங்களும் அந்த 1% கிளப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் கைஸ். நான் உங்களை கைட் பண்ணுறேன். இட் இஸ் ஈஸி டு பி எ ப்ராஃபிட்டபிள் ட்ரேடர் இன் 2026 இஃப் யூ ஹாவ் அ ரூல் பேஸ்டு ப்ராஃபிட்டபிள் ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஸ்டே சேஃப், trade smart, happy trading and very happy new year traders.